ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், வெல்கம் டு கவின்ஸ் கிச்சன். இன்றைக்கி கவின்ஸ் கிச்சனில் நான் உங்களுக்கு ஈரல் மிளகு கறி எப்படி செய்யுதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். அதாவது நான் வந்து ஈரல் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்து செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ ஆட்டு ஈரல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் பட்டை கிராம்பு இப்படி போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு 10 பல் பூண்டு வந்து இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாலும் பூண்டு நசுக்கி போட்டிங்கன்னா அது வந்து இந்த ஈரல் கறிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறமா இதில் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறமா 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஈரல் போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் வெறும் ரசத்தோடு கூட சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிட்டே இருங்க. அது கொஞ்சம் நல்லா வதங்கணும். அது அப்புறமா இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள், அப்புறமா ஒரு பெரிய பச்சை மிளகா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக மிளகுத்தூள். இதுதான் நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா இது ஈரல் மிளகு வறுவல், அதனால நம்ம அதிகமாக சேர்த்துக்க வேண்டியது இந்த மிளகுத்தூள் தான். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டுக்குங்க. தண்ணி நிறையா ஊற்றாதீங்க. தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி அதை நம்ம சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம், ரொம்ப அதிகமாக இல்லை. ஒரு இவ்வளோதான், இந்த அளவுக்கு நீங்கள் தெளித்தா போதும். இப்போ வந்து இதை சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். அது ஒரு 10 நிமிஷம் நல்லா சிம்லேயே நல்லா வேகும். இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்ப்போம். வெந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணிலாம் சுண்டி மசாலாலாம் ஒன்றா வந்து சேர்ந்துட்டு ஈரல் வந்து இங்கே பாருங்கள் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக சோம்பு பொடி, பெருஞ்சீரகத்தூள் போட்டு நல்லா கிளறிக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு கடைசியாக கருவேப்பிலை, மல்லி இதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிடுவோம்.
பாருங்கள், சூப்பராக ஈரல் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ஈரல் வறுவலை நீங்கள் தண்ணி சாதம், அதாவது தண்ணி சாதத்தை கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம், சாம்பார், இது எல்லாத்துக்குமே இந்த சைட் டிஷ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஈரல் வறுவலை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோ மூலியமாக பார்க்குறேன். தேங்க்யூ.